காவல் கற்றாழை எனும் ஒரு அற்புத கற்பக விருட்சம் கடந்த 5 வருஷத்துக்கு முன்னாடி தென்னிலையில் வினோபா இயற்கை வேளாண்மை பண்ணையில் இந்த காவல் கற்றாழையை பயிரிட்டு ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ் வந்திருக்குது. இன்றைக்கி அதிலிருந்து எடுத்த ஜெல்லு ஜெர்மனிக்கு எக்ஸ்போர்ட் பண்ணி ப்ரீமியம் குவாலிட்டி அலோவேரா ஜெல்லுன்னு அவங்க சர்டிஃபை பண்ணியிருக்காங்க. இந்த காவல் கற்றாழையை பயிரிடுதல் பற்றியான ஒரு நாள் பயிற்சி முகாம் வருகின்ற 26/10/2025 அன்னைக்கு அதே கரூர் தென்னிலை வினோபா இயற்கை வேளாண்மை பண்ணையில் நடக்க இருக்கின்றது. தோழமைகளே, ஆர்வமுள்ள அனைவரும் கலந்து கொள்ளலாம். மாதம் வருமானம் எடுக்கலாமுங்க. இந்த அற்புத கற்பக விருட்சத்தில் நிச்சயமாக முடியும். மாடி தோட்டத்தில் வளர்க்கலாம், வீட்டுக்கு பின்னாடி வளர்க்கலாம், விவசாய நிலங்களில் வளர்க்கலாம். வெட்டிவேருக்கு இடையில் இந்த அற்புத கற்பக விருட்சத்தை வளர்க்கலாம். ஆர்வம் இருந்தால் போதும், தில்லா இறங்கி இதில் சாதிக்கலாம், சம்பாதிக்கலாம்.